என்னையா நீ வயக்காட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு யோசிக்கிற? நாளைக்கே லீஸை முடிச்சுக்கிறேன், நீ விவசாயம் பண்ணு. உனக்குன்னு நிரந்தரமாக இருக்கிறது இந்த நிலம் மட்டும்தான்யா. அதுதான் உன் ராஜ்யமே. இங்கே தான் நீ உண்மையிலுமே ராஜாயா. நம்ம நிலத்துல விதைச்சு சம்பாதிக்கிற சுகமே தனிதாயா. தம்பி, என்ன ஆனாலும் விவசாய நிலத்தை மட்டும் வித்துறாதையா. இன்னைக்கு இல்லைனாலும் இன்னைக்காவது ஒரு நாள் நமக்கு அது சோறு போடுமையா. அண்ணா, நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். யார் நீங்கள்? என்னுடைய பேர் வெங்கடேசன். நான் அமராவதி பட்டினம், குன்னத்தூர் பக்கம். எனக்கு இந்த விவசாயம் தான் சின்ன வயசுலேருந்து. ஆமாம், சின்ன வயசுன்னா ஒரு 27 28 வயசுலேருந்து. 27 வயசுக்கு தான் ஃபஸ்ட்டு விவசாயம் வரீங்க? ஆமாம். இப்போ வயசு? எனக்கு 47 வயசு ஆகுது. ஒரு 20 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆமாம். நீங்கள் ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆமாம். என்னென்ன பயிரெலாம் இது வரைக்கும் போட்டிருக்கீங்க? நெல், கரும்பு, வேர்க்கடலை, கேழ்வரகு எல்லாம் போட்டிருக்கீங்க. இந்த காய்கறி, வெண்டைக்காய், காய்கறி, வெள்ளரி பிஞ்சு, வெண்டைக்காய், கொத்தரக்காய், கத்திரிக்காய் எல்லாம் செய்வோம். மேக்ஸிமம் எவ்வளோ லேண்டில் விவசாயம் பண்ணியிருக்கீங்க ஒரே டைமில்? மேக்ஸிமம்னா நெல் பயிர் வந்து கிட்டத்தட்ட 6 ஏக்கராக்கு மேலே செய்வேன். அது நான் தானே செய்வேன், ஒரு மட்டும் ஃபுல்லாக செய்ய மாட்டேன். இப்போ ஒரு 6 ஏக்கரா போடுறீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு எவ்வளோ வருது? ஈல்டு ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை. 30 மூட்டை எடுக்கிறீங்க? ஆமாம், ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை. கொஞ்சம் லோவல் பண்ணாக்கா 25 மூட்டை. அதாவது உரம்லாம் கம்மியாக போட்டாக்கா 25 மூட்டை வரும். அது கொஞ்சம் நல்லா பண்ணோம்னாக்கா 30-35 மூட்டைக்கு போகலாம். என்ன மாதிரி பயிர்? நெல், கோம்பத்தொன்று, குண்டு, 606 என்ன சன்னராங்க நிறைய இப்போ இப்போது நியூ லேண்டாக வந்துருக்குது இப்போது. இப்போ நெல் வளரணுன்னா எவ்வளோ நாள் ஆகும்? அதே மாதிரி வேர்க்கடலை வளரணுன்னா அது எவ்வளோ நாள் ஆகும்? இது வந்து 120 நாள் நெல். அது 120 இருக்குது, 190 நாளில் கூட இருக்குது கலக்காய். இப்போ வந்து புது ரகமெல்லாம் இருக்குது, இப்போது வருது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். வேர்க்கடையிலலாம் என்ன மாதிரி ரகம்லாம் போடுறீங்க? K6 இருக்குது. K6னா புதுசு? புதுசு. போண்டா காயின்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக இருக்கும். நான் போட்டுக்கிறது ஒரு 3 ரகம் போட்டிருப்பேன், அவள் தான். மற்றவங்க புதுசாக நெல் வைக்க வராங்க, புது ஆள் ஒன்றுமே தெரியாது விவசாயம் பண்ணுறதுக்கு. ஆமாம், விவசாயம் பண்ணுறதுக்கு வராங்க, நெல் வைக்க போகிறாங்க. அப்போ அவங்க வந்து விதைக்கால் எடுக்கிறாங்களோ இல்லை நாற்று நடுறாங்களோ? இப்போ விதைக்கால் எடுக்கணுன்னா ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன பண்ணணும்? விதைக்கால்னா எப்படி நடுவுக்கும் அந்த உழுவு தான், வேற காலுக்கும் அந்த உழுவு தான், ட்ரம்ஸ் முறைக்கும் அந்த உழுவு தான். நடுவு போடணுன்னா பாத்தி சின்னதாக உழுவு பண்ணி பாத்தி கட்டி நடுவுக்காக 2 சிப்பு வாங்கணும் ஒரு ஏக்கராக்கு. ஒரு ஏக்கராக்கு 2 சிப்போம். ட்ரம்ஸு முறைன்னா ஒரு ஏக்கராக்கு ஒரு சிப்பம். அதை ஒரு பாத்தி மாதிரி கட்டி அதில் போட்டு 29-27 நாளில் அது எடுத்து நடணும். இது அப்படி கிடையாது, ஒரே நாளில் ஊற வச்சுட்டு மறுநாளில் மட்டம் பண்ணிட்டு பூமியை மறுநாளில் வந்து நம்ம ட்ரம்ஸில் விட்டுடலாம். விட்டோம்னாக்கா 4 நாளைக்கு 3 நாளைக்கு தண்ணி வெடி போடணும், போட்டு எடுக்கணும். உடனே போட்டு எடுத்துட்டு தண்ணி ஃபஸ்ட்டு பாய்ச்சணும், எடுக்கணும். ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து முளை போகிற வரைக்கும் பண்ணிவிட்டு ஒரு நிற்க விடக்கூடாது. கொஞ்சம் நெல் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து முளை போகிற வரைக்கும் பார்த்து எடுக்கணும். எடுத்துட்டு ஒரு 6-7 நாளுக்குள்ளே 6-7 நாளில் முளைப்பு வந்துடும். இல்லை நான் ஃப்ரீ அடிக்க போகிறேன்னா அடிச்சிக்கலாம். ஃப்ரீ அடிச்சா இன்னும் ஸ்பீடாக வளருமா? இல்லை களைக்கொல்லி. இல்லை நான் சேத்துலேயே போட போகிறேன்னா 7 நாளுக்குள்ளே போட்டணும். 3, 4, 5, 6, 7 நாளுக்குள்ளே போட்டணும். மண்ணில் கலந்து போடுறதோ இல்லை யூரியாவில் கலந்து லைட்டாக தூவுறதோ போட்டோம்னா புல் அவ்வளோ வராது. 17 நாளில் ஃப்ரீ அடிச்சிடணும். போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு 25ஆவது நாளில் மருந்து போட ஆரம்பிக்கலாம். டோஸ் கம்மியாக போடணும். டோஸ்னால் யூரியா, வேறு என்ன போடணும்? காம்ப்ளெக்ஸ். யூரியா காம்ப்ளெக்ஸ் ஏக்கராக்கு ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸ் போட்டு 1/2 மூட்டை யூரியா போட்டால் போதும். ஓகே, போட்டுட்டு இது பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துடும். அடுத்தது 45ஆவது நாளில் எக்ஸ்சேஞ்சாக கலந்துக்கலாம். மருந்து திருப்பி அதே ரெண்டாவது உரம் போட்டு கிளீன் பண்ணோம்னா நம்ம கதிர் வந்துடும். கதிர் மேலே வந்து நம்ம மருந்து அடிக்கிறதோ இல்லை பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிச்சே ஆகணும். ஆமாம், பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், இல்லையா பூண்டு அது இதுன்னு தெளித்து இஞ்சி பேஸ்ட் எல்லாம் போட்டு மக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கணும்.
ஆனால் அது கொஞ்சம் முன்னாடியே தயாரித்து வச்சுக்கணும் எல்லாத்தையும் ரெடியாக. ஆமாம். இது நடுமுறைன்றது வந்து 27 நாளில் நாற்று பிடுங்கணும். பிடுங்கி லெவல் பண்ணி அதுக்கப்புறம் நாற்று வளாவி ஆள் கூப்பிட்டு நடணும். செலவு அதிகமாகும். ஆமாம். இது வந்து ட்ரம்ஸுக்கு வந்து செலவு கம்மி. 2 பேர் இழுத்துன்னு போயிடுவாங்க. அது கரெக்டாக வந்து அடி உரம் போட்டுடணும். நடவுக்கு காம்ப்ளெக்ஸ் கண்டிப்பாக ஒரு ஏக்கராக்கு 2 மூட்டை காம்ப்ளெக்ஸ் போட்டுடணும். அடி உரம் போட்டு நடவு போடணும். இப்போ 45வது நாள் கழித்து அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? அதுக்கு வந்து யூரியாவும் காம்ப்ளெக்ஸும் போடுறதோ இல்லை கலப்பு உரம்ன்றதுக்கு அதுவும் போட்டுக்கலாம். கலப்பு உரமே போட்டுக்கலாம். நல்லா தொண்டை பயிருக்கு வரும்போது 60 நாளில் வந்து சல்பேட்டா யூரியா கலந்து போட்டுக்கலாம். சல்பேட்டா என்னத்துக்காக? கதிர் நல்லா கொஞ்சம் ஈவனாக ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு. பொட்டாசு சல்பேட்டா எல்லாம் காய்ச்சி போட்டோம்னா கதிர் தண்டை பண்ணி நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கடுத்து மருந்து இல்லையா? மருந்து இல்லை, இன்ட்ரி தான் அடிக்கணும். அதாவது பூச்சிக்கு தான் அடிக்கணும். இன்னொரு தடவை பூச்சிக்கு அடிச்சுட்டு இது பண்ணி வேண்டியதுதான். அப்புறம் அதுக்கடுத்து அறுவடைனா 90 நாளில் கிட்டத்தட்ட 100க்கு வந்துடும். 100க்கு அறுவடை ஸ்டேஜ் வந்துடும். 51 சீக்கிரமாக வந்துடும். குண்டெல்லாம் வந்து 100 110 போகும். ஆனால் தண்ணிலாம் நிப்பாட்டிடணும். அறுவடை டைமில் பயிர் தாச்சுனாக்கா தண்ணி நிப்பாட்டிடணும். இப்போ கையிலலாம் அறுக்குறாங்களா? கையில் இப்போ யாரும் அறுக்கிறது இல்லை. இயந்திர மிஷின் வந்த பிறகு யாரும் அறுக்கிறது கிடையாது. எல்லாம் வண்டியை நம்பி தான். சரி, இப்போ நெல் பயிரை பற்றி கிளியராக சொல்லிட்டீங்க. எப்படி போடுறதுன்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது வந்து கலக்காய் எடுத்துப்போம். கலக்காய் வந்து நம்ம எப்படி போடணும் பேசிக்காக என்னென்ன பண்ணணும்? புழுது நல்லா ஓட்டி அண்டை வெட்டி. இப்போ தான் ஏற்கனவே மாட்டில் போகிறதா இருந்தால் வந்து புழுது மாட்டில் ஓட்டிட்டு பரம்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போடுவாங்க மாட்டில். இப்போ அப்படி கிடையாது. லொட்டாட்ரி அடிச்சுட்டு 2 சால் போட்டியா பருப்பு மிஷினு போட்டு கொட்டிட்டு வந்தேன். ஏக்கராக்கு 40-45 கிலோ ஒரு ஏக்கராக்கு. அதுக்கு வந்து எதனா கூடலாம் ஆட் பண்ண தேவை? வெறும் கலக்காய் மட்டும் போட்டு வெறும் பருப்பு தான். 40 கிலோ இல்லை 45 கிலோ ஒரு ஏக்கராக்கு. மிஷினில் போட்டால் மாட்டு வண்டியில் போட்டால் மாட்டில் போட்டால் அது கம்மியாக தான் ஆகும். 40-45 கிலோ கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வச்சு எனக்கு கொஞ்சம் நல்லா நெருக்கமாக வேணும்னா 45 கிலோ கூட வரும். அதுக்கு அடுத்தது போட்டு 20 நாளில் களை வெட்டணும். ஃபஸ்ட்டு களை 25 ஒரு களை. 20 நாளில் ஒன்று, 25 இன்னொன்று. ஆமாம். சும்மா அது பில்லு அதிகமாக இருந்தால் இல்லையா 40 நாளில் வெட்டலாம். அது நம்ம ஸ்டேஜை பார்த்துணும். நம்ம நிலத்தில் அதிகமாக போயிடுச்சா பில்லு அதிகமாக இருந்தால் 3 களை கூட கேட்குது. இல்லை பில்லு இல்லைன்னா 2 களை போதும். 40 ஒன்று 60 ஒன்று. இப்போ அந்த ட்ரம்லாம் உருட்டுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அது வந்து ஸ்டேஜ் வந்து 45-50 நாளில் உருட்டணும். அப்படி உருட்டுனா அந்த கலைங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு ஓடி பிஞ்சு ஓடுறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போல்லாம் ட்ரம்மில் யாரும் உருட்டுறதில்லை. அப்போ காலில் மிதிச்சு விட்றது, மிதிச்சு விட்றது எல்லாமே அதை இருக்க வந்து பிஞ்சு விடும். கொத்தாக இருக்கக்கூடிய கலைங்களுக்கெல்லாம் வந்து அதை ட்ரம்ஸ் அந்த தரையில் போய் மிதிச்சு ஒன்றா தரையில் விடும். நல்லா அந்த தலை. இப்போ ட்ரம்ஸ் ஓடுறதுக்கே இல்லை. எல்லாம் அப்படியே பண்ணிட்டு போயின்னுக்குறாங்க. அதுதான். இப்போது என்ன மாதிரி உரம்லாம் போடணும்? இதுக்கு வந்து ஜிம்ஸும் இருக்குது. இப்போ மிக்சரும் இருக்குது. காம்ப்ளெக்ஸும் போடலாம். அடி உரம் ஒரு முறை போட்டால் போதும். அதுக்கடுத்து உரமே தேவையில்லை. வெட்டுற வரைக்கும் எந்த உரமும் தேவையில்லை. அப்படியே அதுவாக வளர்ந்துடும். அடி உரம் இடையில போடுறவங்க வந்து பிஞ்சு ஒரு நேரத்தில் வந்து கலப்பு உரம் போடுறாங்க. களை 2 களை வெட்டினா போதும். அப்புறம் டைரெக்டாக 90வது நாள் பிடுங்க இது பண்ணிட வேண்டியதான். அது லாஸ்ட்டு காலைக்கு வந்து மண் சேர்க்கணும். செடியான வந்து கும்பமாக சேர்த்து விட்டு 3 தண்ணி இல்லை 4 தண்ணி கேட்கும். தண்ணி 3 முறை போட்டோம்னாக்கா காய் வரத்துக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம 90வது நாளில் ஸ்டார்ட் ஆப்பேன். 90-100 நாளில் பிடிங்க ஆரம்பிச்சிடலாம். பிடுங்கறதுலாம் நீங்களே தான் பிடுங்குறீங்க? நாங்களே தான் பிடுங்குறோம். இப்போத்துக்கு மிஷினை வந்து பிடிங்க வச்சுட்டு மிஷினில் வாரி போட்டு அடிச்சிடுவோம். அந்த மிஷின் அவருக்கு எவ்வளோ கேட்குறாங்க? 1200-1400 ரூபா. ஓகேண்ணா. இது உங்ககிட்ட இருந்து நிறைய தகவல் கிடச்சிது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து 4 பேர் இன்னும் இம்ப்ரெஸ் ஆகி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப நன்றிண்ணா. நன்றி.